இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்காக செஞ்சது முட்டை போண்டா. நான் ஏதோ செய்ய போய் இது வந்து முட்டை போண்டாவாகிடுச்சு. ஆக்சுவலி நாங்கள் செய்ய வந்தது பக்கோடா செய்ய வந்தது, அது அப்படியே முட்டை போண்டா. இருந்தாலும் குழந்தைங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். எப்படி இருக்குதுன்னு பார்த்துலாம். வச்சுமா ஜன் ஏண்டா கொடுத்த ஒன்று இருக்கணும். இதை பொறுமையாக நல்லா இருக்கா? நல்லா இருக்கா வச்சு? இது உள்ள என்ன இருக்குது? முட்டை. ஆம்லேட்டாக இருக்குது. ஆம்லேட் இருக்கா? நல்லா இருக்கா? இது நல்லா இருக்கா? ஓகே, நம்ம செஞ்ச ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்சிருச்சு. அதுதான் ரொம்ப மெயின். பரவாயில்ல, நல்லா செஞ்சுருக்கேன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஓகே, சூப்பராக செஞ்சுருக்கோம். நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்குல்ல? ஓகே, பாய். நல்லா இருக்கா சுஜன்? இப்படி பாக்கெட்டெல்லாம் போட்டு